ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை நோட் பண்ணிக்கோங்க. சிக்கனை முதல்ல நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய பெரிய பீஸாக இருக்கட்டும். முதல்ல மசாலா அரைக்கலாம். அரை கப்பு துருவின தேங்காய், கசகசா 1 டேபிள் ஸ்பூன். இது 1 கேஜி சிக்கனுக்கான மசாலா. பட்டை 3 இன்ச்சு, சோம்பு 2 டீஸ்பூன், முந்திரி 6, இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது போல் குக்கர் வச்சுருங்க. தேவையான அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. லவங்கம் 3, பே லீஃப் 2 அல்லது 3, ஏலக்காய் 2, பொடியாக நறுக்கிய வெங்காயம் 2, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு, இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாடை போகணும். அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கிய தக்காளி 2, மஞ்சள் தூள் 3/4 டீஸ்பூன், தக்காளி நல்லா மசிஞ்சதும் சிக்கன் பீசஸை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, எப்போவுமே கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன், தனியா தூள் 2 டீஸ்பூன், கரமசாலா 1 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலாவை போடாதீங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும்.
அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும். மசாலாவோட பச்சை வாடை போகணும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவிக்கு ஏற்ற அளவு போல் நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு 2 அல்லது 3 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. ப்ரெஷர் அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்து கூட நல்ல காம்பினேஷன் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.